மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னாச்சு பிரேமா மாதாஜி வரல? போன கிளாஸ்லயும் வரல, இந்த கிளாஸ்லயும் வரல. தெரியல என்னன்னு தெரியல மாதாஜி. பத்மா மாதாஜி. நான் ஜெயமகாலட்சுமி பேசுறேன். அதான் இதெல்லாம் பத்மா மாதாஜிக்கு தெரியுமான்னு கேக்குறேன். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தனிசீர் மாதாஜி ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சொல்வோமா பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. தேங்க்யூ சோ மச். எல்லாருக்கும் வணக்கங்கள், நன்றிகளும் கூட. இன்னைக்கு நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ் அதான் நம்ம பார்க்க போறோம். போன வாரம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எத்தனாவது கேண்டோ மாதாஜி? 23 மாதாஜி. கேண்டோ மாதாஜி. கேண்டோ 3 மாதாஜி. 3 கேண்டோ 3. இது அத்தியாயம் வந்து 23 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 272 மாதாஜி. 272 273. இது பிரபுஜி சொல்றீங்க? 272 273 மாதாஜி. தேவகியின் புலம்பல். எஸ் பிரபுஜி. ஆமா. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து அதுல அந்த சாப்டர்ல நம்ம கொஞ்சம் ஸ்லோகங்கள் ஏற்கனவே 40 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயமும் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். 3.21 இருக்கு இல்லைங்களா? அதுல கர்தம முனி அவங்களோட நேச்சரும் இருக்கும் அதுல. அதையும் நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம் அப்படின்னு தோணுது. சோ தட் நம்மளுக்கும் கொஞ்சம் ஒரு புரிதலுக்கும் ஸ்டார்ட் பண்ணா இன்னும் நல்ல ஒரு புரிதலா நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ் அதையும் நம்ம பார்க்கலாம். சோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எதுல ஸ்டார்ட் பண்ணோம்னா சாப்டர் 21 அதுல வந்து 6th ஸ்லோகத்துல இருந்து டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிச்சா போதும். ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்க எல்லாம் புக் கையில வச்சிருக்கிறவங்க அவசியம் வந்து சொல்லுங்க. ஒருத்தவங்களும் 5 ஸ்லோகங்கள் படிச்சு நம்ம அப்படியே கிளாஸ் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம prayers வாசிச்சலாம். மங்களாச்சரண். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் தததி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து दीन बंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात् देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரும் புக் வச்சிருக்கீங்களா? கேண்டோ மாதாஜி. ஆறாவது இதுதானே மாதாஜி? 3.21 மாதாஜி. 3வது கேண்டோல 21வது அத்தியாயம். அதுல எத்தனாவது ஸ்லோகம் மாதாஜி? 6வது ஸ்லோகம் மாதாஜி. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டிரான்ஸ்லேஷன் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஓகே, நான் படிக்கலாங்களா மாதாஜி? அவசியம் மாதாஜி, அவசியம். சிறந்த முனிவராகிய மைத்ரேயர் கூறினார், பகவான் பிரம்மதேவரால் குழந்தைகள் பெற ஆணையிடப்பட்ட கர்தம முனிவர் 10,000 ஆண்டு காலத்திற்கு சரஸ்வதி நதியின் கரையில் தவம் செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது 5 ஸ்லோகங்களுக்கு அப்படியே வாசிச்சு கொடுங்க மாதாஜி.
தவம் செய்யும் காலத்தில் மெய்மறந்த நிலையில் பக்தி தொண்டாற்றினால் வழிபட்டவர் கர்த்தம முனிவர். அப்போது தன்னிடம் சரணடைந்த ஓடி வருபவருக்கு எல்லா அருளையும் விரைந்து அருளக்கூடிய பரமருஷ பகவானை வேண்டிக் கொண்டார். பின்னர் சக்தி யுகத்தின் தாமரை போன்ற கண்களை உடைய பரமபுருஷன் பகவான் மகிழ்ந்து கர்த்தம முனிவருக்கு தன்னை காட்டி வேதங்களின் மூலமாக மட்டுமே புரிந்து கொள்ள முடிந்த அவருடைய உன்னதமான வடிவங்களை காட்டினார். கர்த்தம முனிவர் ஜட உலக கரைகளில் இருந்து விடுபட்டு பரமபுருஷன் பகவானை அவருடைய அழிவற்ற வடிவில் கதிர்வன் போன்ற ஒளியுடன் வெள்ளை தாமரைகளாலும் வெள்ளை அல்லிகளாலும் ஆன மாலை அணிந்த வடிவத்தில் கர்த்தம முனிவர் கண்டார். அவர் குற்றமற்ற மஞ்சள் பட்டு அணிந்திருந்தார். அவருடைய தாமரை போன்ற முகத்தில் ஓரத்தில் சீரான கரிய சுருண்ட முடிக்கட்டைகள் தொங்கின. மகுடத்தாலும் குண்டலங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு அவர் தன் 3 கரங்களிலும் தனக்கே உரிய சங்கு, சக்கரம் மற்றும் கதைகளை 4வது கரத்தில் வெள்ளை அள்ளியும் தாங்கி இருந்தார். எல்லா பக்தர்களின் மனங்களையும் கவரக்கூடிய மகிழ்ச்சியுடன் புன்சிரிப்பு கூடிய பார்வை பார்த்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம ஆக்சுவலா பார்த்தது வந்து தேவஹூதி அவங்களோட புலம்பல், அதுதான் நம்ம போன வாரம் பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா இன்னசென்ட் தேவஹூதி அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க வந்து ஒரு சராசரியான என்ன சொல்லலாம், அவங்க வந்து ஒரு நார்மலா ஒரு ஜீவராசிகள் வாழும் வாழ்க்கை, அதை வந்து அதாவது ஆசை, அந்த விஷயங்கள்லாம் சந்தோஷங்கள் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆத்மாவை நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஆனா எக்ஸால்டட் சோல் தான் கண்டிப்பா அவங்க எல்லாருமே. ஏன்னா வந்து அவங்க எல்லாம் வந்து ஸ்வயம்பு மனுவோட மகள் அப்படின்லாம் நம்ம பார்க்கும்போது எக்ஸால்டட் சோல்ஸ். ஆனா என்னன்னா அவங்களாம் வந்து இப்போ பகவான் அதாவது இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த கிரியேஷன் இல்லைங்களா? பகவான் வந்து இந்த உலகங்கள்லாம் உருவாக்குறாங்க. அது ப்ராஜனி எப்படி ஆயிட்டு இருக்கு, என்ன மாதிரி பிரம்மாவோட விசர்க்கங்கள் எப்படி வந்து அவங்களோட கிரியேஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து எப்படி தேவஹூதி அவங்களோட நேச்சர் இன்னசென்ட் தேவஹூதி அப்படின்னு நம்ம பார்த்தோமோ, அதே மாதிரி கர்தம முனி அவங்களோட நேச்சரும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே அப்ப நம்ம எப்படி இருக்கணும், நம்ம வந்து இப்போ நம்மளோட நிலைப்பாடு மெட்டீரியல் உலகத்துல எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு நம்ம விருப்பப்படுறோம் இல்லைங்களா? ஆனால் கர்தம முனி அப்புறம் வந்து இன்னும் நிறைய சேஜஸ் அவங்கெல்லாம் பகவான் பிரம்மா வந்து படைக்கும்போது அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட நோக்கமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சென்ஸ் என்ஜாய்மெண்டே இருக்காது, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அடையணும், அவ்வளவுதான். ஆனா அதே சமயத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரிஸ்கிரைப் டியூட்டி அவங்க சரிவர செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களோட மனநிலையும் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அப்பதான் நம்ம வந்து இந்த இன்னசென்ட்டா இருக்கிற அத ஃபாலன் சோல்ஸா நம்பலாம் இருக்கோம் இல்லைங்களா? நம்ம வந்து எந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம உயரணும், பக்தியின் மூலியமா நம்ம எந்த நிலைப்பாட்டை நம்ம அடையணும் அப்படின்னும் போது, ஏன்னா தேவஹூதியுமே அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, இவ்வளவு பெரிய ஸ்டேஜ் எப்பயுமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? வைஷ்ணவர்களோட அசோசியேஷன்ல இருக்கும்போது அவங்களோட நம்மளுக்கு பழக்கங்கள், அதாவது அவங்களோட ரிமனன்ஸ் எடுத்துக்கும் போது பியூர் டிவோட்டிஸ்க்கு ஆச்சாரியர்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் சர்வீஸ் பண்ணும்போது நமக்கும் வந்து நம்மளோட பாபங்கள் தொலையும், நமக்கும் வந்து ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ தேவஹூதி அவங்களும் வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்களோட கணவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இவ்வளவு மிகப்பெரிய சேஜ் நீங்க, உங்க கூட நான் இருக்கும்போது நான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் பத்தி நான் வந்து தெரிஞ்சுக்காம நான் வந்து பக்தி சேவையில ஈடுபடாம எந்த சந்தோஷங்களை அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ கர்தம முனி அவங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரியும் போது நமக்கு இன்னும் நல்ல புரிதல், நம்ம எந்த ஒரு எந்த அளவுக்கு எலிவேஷன் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் அதான் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம செய்யணும், அதே சமயத்துல நம்ம பகவானுக்காக செய்யணும் அப்படின்றத நம்ம நிறைய இடத்துல பார்க்கிறோம் இல்லைங்களா? அர்ஜுனனா இருக்கட்டும், ஹனுமானா இருக்கட்டும், எவ்வளவோ டிவோட்டிஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பாகவதம்ன்றது நமக்கு ஒரு முன்னுதாரணம் காட்டுற விஷயம் தான் இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில நம்ம பியூர் டிவோட்டிஸ் இவங்களோட வாழ்க்கையெல்லாம் நம்ம ஆழ்ந்து படிக்கும்போது நமக்கும் அந்த புரிதல் ஏற்படும், நம்மளுக்கும் வந்து ஒரு பாதை புலப்படும் அப்படின்னும் போது இப்ப தேவஹூதி அவங்களோட புலம்பலை நம்ம எந்த அளவு நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அதே அளவு கர்தம முனி அவங்களோட நிலைப்பாடு தெரிஞ்சுக்கும் போது நமக்கு நம்ம இந்த ஜட உலகத்திலேயே வாழ்ந்தாலும் நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து சேஜஸ்லாம் ப்ராஜனியை இன்க்ரீஸ் பண்ணணும், அதாவது கிரியேஷனுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்றது அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியா எடுத்துப்பாங்க. ஆனா
அதுல உள்ள சந்தோஷங்கள் எல்லாமே வந்து பகவான், அதாவது அவங்களோட கடமையா தான் அதை செய்வாங்களே தவிர அதுல பற்றுதலே இருக்காது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க மறுபடியும் பகவான் சேவைக்கு தன்னை எந்த ஒரு சந்தோஷத்துல இருந்தும் அவங்க வந்து அந்த இடத்துல விட்டுட்டு அவங்களால பகவான் சேவைக்கு திருப்பி போகக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளும் வந்து நம்ம வாழ்க்கைய பக்தி சேவையில ஈடுபடுத்திக்கணும், அதே சமயத்துல நம்மளோட கடமைகளை சிறப்புற செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ இந்த 2 பேரோட நேச்சரும் நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது தேவகூதி அவங்களோட நிலைப்பாட்டுல இருந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கர்தமமுனி அவங்களோட நிலைப்பாட்டை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவர் நமக்கு கொடுக்குற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன், சாங்கிய பிலாசபி, உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது விஷயங்களை தெரிஞ்சு பக்தி சேவையில் ஈடுபடணும். அந்த ப்ராசஸ் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு தேவகூதி அவங்களோட நிலைப்பாட்டுல இருந்து கர்தமமுனி அவங்களோட நிலைப்பாட்டை நம்மளால நல்லபடியா உணர்ந்து நம்மளும் பக்தியில் நல்லபடியா முன்னேற முடியும் அப்படின்ற என்னோட புரிதல். அதனால சரி நம்ம வந்து கர்தமமுனியை பத்தியும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கும் போது நம்மளால இன்னுமே இந்த தாத்பரியத்தை நல்லா ஆழ்ந்து உள்ள அர்த்தங்களை எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம இந்த அத்தியாயத்திலையும் நம்ம ஒரு சில ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இதுல நம்ம இந்த 21 அத்தியாயம் ஜானகிராமன் பிரபுஜி நீங்க பேஜ் நம்பர் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, அது வந்து கேண்டோ 3ல 21 அத்தியாயத்துல 6வது ஸ்லோகம் இப்ப மாதாஜி வாசிச்சது. 21 சாப்டர் அத்தியாயம் 21 6வது ஸ்லோகம் பிரபுஜி இப்ப மாதாஜி வாசிச்சது. 6ல இருந்து 10 வரைக்கும் வாசிச்சிருக்காங்க அவங்க. சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. இதுல மைத்ரேயர் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமாண்டட் பை லார்ட் பிரம்மா டு பெகெட் சில்ட்ரன் இன் த வேர்ல்ட்ஸ், குழந்தைகள் ப்ராஜனி ஏற்படணும் அப்படின்றதுக்காக கர்தம முனி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத வந்து என்னன்னா இந்த கிரியேஷன்ஸ்க்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே கர்தமமுனி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரஸ்வதி நதிக்கரையில 10,000 வருடங்கள் தவம் பண்றாங்க. சத்தியுகம் இல்லைங்களா. அப்போ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,00,000 ஆண்டுகள் அவங்களுக்கு வாழ்நாள் காலங்கள் பார்க்கலாம். அதுல 10,000 ஆண்டுகள் அவங்க தவம் பண்றாங்க அப்படின்னா கலிகாலத்துல 10 வருஷங்கள் கண்டினியூஸா தவம் பண்றதுக்கு ஈக்குவலா இருக்கும். ஏன்னா நமக்கு 100 வருடங்கள் தான் இல்லைங்களா. அப்படின் போது அவங்க எவ்வளவு ஆண்டுகள் அவங்க வந்து தவம் பண்றாங்க, எதற்காக பண்றாங்க, பகவான் தனக்கு கொடுத்த கடமையை செய்யறதுக்காக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா. டியூரிங் த பீரியட் ஆஃப் பெனன்ஸ் த சேஜ் கர்தமா பை வர்ஷிப் த்ரூ டிவோஷனல் இன் ட்ரான்ஸ் பர்சனல் ஆஃப் காடட் குயிக் பெஸ்டவர் ஆஃப் ஆல் பிளெஸிங்ஸ். யாரை வந்து அவங்க வந்து வழிபாடு பண்றாங்க, பகவானை. சரிங்களா. ஏன்னா எப்பயுமே பக்தர்களோட கோரிக்கைகளை விருப்பங்களை எப்பயுமே ரொம்பவே சீக்கிரமா நிறைவேற்றக்கூடிய பகவான் கிருஷ்ணர் அவங்க வழிபாடு பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அப்போ அந்த மாதிரி 10,000 ஆண்டுகள் தவம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் அவங்க முன்னாடி தோன்றாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் அவங்களுக்கு கர்தமமுனிக்கு அவங்க என்ன மாதிரி காட்சி கொடுக்குறாங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அப்போ கர்தமமுனி வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் பார்க்கிறாங்க. அவங்க எப்படி இருக்காங்க, ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியல் கண்டாமினேஷன். சரிங்களா. அப்புறம் எட்டர்னல் ஃபார்ம் எஃப்ளூஜென்ட் லைக் த சன், வியரிங் த கார்லண்ட் ஒயிட் லோட்டஸ் அண்ட் வாட்டர் லில்லிஸ். அதாவது பகவானோட அலங்காரங்கள். சரிங்களா. அவங்க எப்படி அலங்காரம் பண்ணிருக்காங்க, அதாவது நம்மளே பார்த்திருக்கோம் இல்ல, கோடி சூரியனுக்கு நிகராக ஒருவேளை இருக்குமோ பகவானோட தேஜஸ் அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்ல. அப்ப அந்த மாதிரி வெள்ளை தாமரை பூலாம் அணிஞ்சு, அப்புறம் மஞ்சள் நிற ஆடை அணிஞ்சு, ரொம்பவே வந்து கேர்லி ஹேரோட பகவான் வந்து அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் தலையில கிரீடம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இயரிங்ஸ், மகர குண்டலங்கள் இதெல்லாமும் அவங்க போட்டிருக்காங்க. சங்கு சக்கர கதாதாரி அவங்களுக்கு ஸ்மைலிங்கான மூடோட அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. மாதாஜி யாரும் வாசிக்கிறீங்களா 11 to 15 ஸ்லோகம்? மாதாஜி ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 11ல இருந்து எத்தனை வாசிக்கணும் மாதாஜி? 11ல இருந்து 15 வரைக்கும் பிரபுஜி. வாழ்க. கழுத்தில் இருந்து தொங்கும் புகழ்மிக்க கௌஸ்துப மணி மார்பில் தங்கம் போல் மின்ன கருடனின் தோள்களில் தன் தாமரை போன்ற திருவடிகளை வைத்து வானில் நின்றார். கர்தம முனிவர் பரமபுருஷ பகவானை நேரடியாக உணர்ந்த போது அவருடைய உன்னதமான ஆசை நிறைவேறியதால் மிகவும் திருப்தி அடைந்தார். அவர் கீழே விழுந்து தலைவணங்கி பகவானின் தாமரை திருவடிகளுக்கு வணக்கங்களை தெரிவித்தார். அவர் மனம் இயற்கையிலேயே பகவானிடம் முழுமையான அன்பால் நிறைந்தது. கைகளை கூப்பிக்கொண்டு தன் வழிபாட்டால் அவர் பகவானை திருப்தி செய்தார். ஹரே கிருஷ்ணா. சிறந்த முனிவராகிய கர்தமர் கூறினார், ஓ வணங்கத்தக்க பரமபுருஷ பகவானே, உயிர்களுக்கெல்லாம் இருப்பிடமாக விளங்கும்
உங்களுடைய காட்சியினால் சிறந்த முழுமையை அடைந்து எனது பார்க்கும் ஆற்றல் நிறைவு பெற்றுள்ளது. ஆழ்ந்த பல பிறவிகளில் தொடர்ந்து செய்த தியானத்தின் மூலம் முன்னேறிய யோகிகள் உங்களுடைய உன்னத வடிவை காண விரும்புகின்றனர். ஹரே கிருஷ்ணா. உங்கள் தாமரை பாதங்கள் இம்மையில் அறிவின்மை என்னும் கடலை கடக்க உதவும் உன்னதமான படகாகும். மயக்கும் சக்தியால் தங்களின் அறிவு கூர்மை எழுந்தவர் மட்டுமே புலன்களின் சாரமற்ற கனநேர இன்பங்களை அடைய விரும்பி அந்த பாதங்களை வணங்குகிறார்கள். இதை நரகத்தின் அலையும் மனிதர்களாலும் அடைய முடியும். என் பகவானே, அப்படிப்பட்டவர்களுக்கு கூட கருணை காட்டும் அளவுக்கு நீங்கள் கருணை படைத்தவர். அதனால் அதே இயல்புள்ள ஒரு பெண்ணை மணந்து கொள்ள விரும்பி என் இல்லற வாழ்வில் நிறைவை தரும் அந்த பெண்ணாக விளங்கப் போகிறவளை கொண்டு என்னுடைய சிற்றின்ப ஆசைகளை திருப்தி செய்து கொள்ள நான் உங்கள் பாத கமலங்களின் பாதுகாப்பை நாடினேன். அப்பாதங்களே எல்லாவற்றுக்கும் மூல காரணமாகும். ஏனென்றால் நீங்கள் ஆசையாகிய மரம் போன்றவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது வரைக்கும் நம்ம பார்த்தது 6ல இருந்து 12 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்த்தது கர்தம முனி எத்தனை ஆண்டுகள் அவங்க பகவானை நோக்கி தவம் பண்ணாங்க. ஏன்னா பிரம்மா அவங்களுக்கு ஆணையிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, இந்த சிருஷ்டில கிரியேஷன்ல சப்போர்ட்டிவா இருக்கணும்னு. அப்ப அதை கேட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, பிரம்மாவோட ஆணையை ஏத்துக்கிட்டு அவங்க பகவானை நோக்கி தவம் பண்ணாங்க 10,000 வருடங்கள் அப்படின்னு பார்த்தோம். அதற்கப்புறம் பகவான் அவங்க முன்னாடி, ஏன்னா 10,000 வருடங்கள்ன்றது ரொம்பவே மிக உயர்ந்த விஷயம் இல்லையா, அவ்வளவு கடினமான தவத்தை அவங்க எடுத்துக்கிட்டதுனால பகவான் என்ன பண்றாங்க, அவங்க முன்னாடி பிரசன்னமாகறாங்கன்றத பார்த்தோம். அப்ப அவங்க எப்படி எல்லாம் இருக்காங்க, பகவானோட தரிசனம் எப்படி இருக்கு அப்படின்றத 9ல இருந்து 11 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா, இப்போ 13ல இருந்து 22 ஸ்லோகங்கள் வரைக்குமே கர்தமரோட பிரேயர்ஸ். சரிங்களா, அப்போ ஒரு பிரேயர்ஸ் எப்படி இருக்கணும், ஏன்னா எப்பயுமே பியூர் டிவோட்டிஸோட பிரேயர்ஸ் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா அவங்க மனநிலை நம்மளுக்கு நல்லபடியா புரிதலுக்கு வரும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ 13வது ஸ்லோகத்துல இருந்து 22 வரைக்கும் கர்தம முனியோட பிரேயர்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா, அப்ப கர்தம முனி என்ன சொல்றாங்க, பகவானை நல்லபடியா அவங்க கண்குளிர பார்த்துட்டாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, அவங்க கிரேட்டஸ்ட் பெர்ஃபெக்ஷன், ஏன்னா ஒரு யோகியோட பெர்ஃபெக்ஷன் அது கிடைக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட தரிசனம் பாக்குறது தான் இல்லைங்களா. யாரு எல்லாத்துக்குமான அடைக்கலம், ரிசர்வாயர், எல்லா ரசங்களுக்கு எல்லா சர்வகாரண காரணம் பகவான் இல்லைங்களா, அவங்கள பார்த்தாச்சு இப்போ கர்தம முனி. சரிங்களா, அப்போ த்ரூ மெனி சக்சசிவ் பர்த் ஆஃப் டீப் மெடிடேஷன் அட்வான்ஸ் யோகி, எந்த ஒரு யோகியும் என்ன பார்க்க விருப்பப்படுவாங்க, பகவானோட தரிசனத்தை பார்க்கதான் விருப்பப்படுவாங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது பகவானோட பாதம் என்ன, திருப்பாதம் இருக்குங்களா, அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அடைக்கலம். இந்த ஜட உலகத்திலேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கான அடைக்கலம். நம்மளாம் ரொம்பவே பிளஸ்ட் இல்லைங்களா, ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஜட உலகத்துல நம்மளாம் இருக்கோம், கட்டுண்டு இருக்கோம். இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு மார்க்கம் இருக்கு, நம்ம கிட்ட இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமே என்ன, இந்த சத் சங்கலாம் தான் இல்லைங்களா. அதாவது நம்ம வேதங்கள், ஆச்சாரியர்கள், பரம்பரைகள், பகவானோட உபதேசங்கள், வேதங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்மளுக்கெல்லாம் அது நல்லபடியா தெரிய வந்திருக்கு. அதுல இங்க நம்ம என்ன பார்க்க முடியும் பாத்தீங்கன்னா பகவானோட திருப்பாத கமலம் தான் இந்த ஜட உலகத்தில் உள்ள கஷ்டங்களிலிருந்து, பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து வெளியில வர்றதுக்கான ஒரே மார்க்கம் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா, அப்போ என்ன பண்ணணும், நம்ம இந்த ஜட உலகத்தோட எனர்ஜில இருந்து, சரிங்களா, எல்லாத்துல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா பகவான் மேல நம்மளோட புலன்களை எல்லாம் நம்ம என்கேஜ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. விச் ஈவன் persons rotten in hell can attain, யாரு வேணாலும் பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, அந்த அளவுக்கு பகவான் கருணை மிக்கவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இவங்க எதற்காக தவம் மேற்கொண்டாங்க, இந்த சிருஷ்டிய நல்லபடியா இன்னும் நல்லபடியா கிரியேஷன்ல சப்போர்ட்டிவா இருக்கணும்ன்றதுக்காக. அப்ப இவங்க அதற்கு தேவையான விஷயங்கள், அதாவது அவங்களுக்கு ஒரு நல்ல மனைவி தேவை இல்லைங்களா, அப்ப அதே மனநிலையோட நல்லபடியா இந்த சிருஷ்டிய உருவாக்கணும் அப்படின்ற மனநிலையோட ஒரு பெண் வேணும் அப்படின்றது இவங்க குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா, 16ல இருந்து 20th ஸ்லோகம் வரைக்கும் யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா, நான் வாசிக்க மாதாஜி. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. மொழிபெயர்ப்பு. ஓ என் பகவானே, நீங்களே எல்லா உயிர் பொருள்களுக்கும் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் விளங்குபவர். உங்களின் வழிகாட்டுதலின் கீழ் எல்லா கட்டுப்பாட்டு ஆன்மாக்களும் கயிற்றால் கட்டப்பட்டது போல தொடர்ந்து அவற்றின் ஆசைகளை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ளன. ஓ மதத்தின் உருவே,
அவர்களை பின்பற்றி நானும் என்றும் அழியாத காலங்களின் உருவமாகிய தங்களுக்கு எனது படையலை அழித்து வணங்குவேன். ஆயினும் பாரம்பரியமான உலக விஷயங்களை விட்டுவிட்டவர்கள் இந்த உலக விஷயங்களை கண்மூடித்தனமாக பின்பற்றுபவர்கள். ஒருவரோடொருவர் கலந்துரையாடி மயக்கம் தரும் தேனாகிய உங்கள் குணங்கள் செயல்களை பருகுவதன் மூலம் உங்கள் பாத கமலங்களாகிய குடையின் பாதுகாப்பை பெற்றவர்கள் ஆகிய அனைவரும் உலக வாழ்வில் மனித உடம்பின் எல்லா தேவைகளில் இருந்தும் தங்களை விடுவித்துக் கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. 3 ஆரங்களை கொண்ட உங்கள் சக்கரம் என்றும் அழியாத பிரம்மனின் அச்சில் சுழல்கிறது. அது 13 ஆரங்களும் 360 இணைப்புகளும் 6 விளிம்புகளும் அதன் மேல் செதுக்கப்பட்ட எண்ணற்ற இலைகளும் கொண்டது. படைக்கப்பட்ட பொருள்களின் வாழ்நாளை துண்டித்தாலும் அச்சம் தரும் சுழற்சி வேகமுடைய இந்த சக்கரம் பகவானுடைய பக்தர்களின் வாழ்நாளை தொட முடியாது. ஹரே கிருஷ்ணா. என் அன்பு பகவானே, நீங்கள் மட்டும் தனியாக அண்டங்களை படைக்கிறீர்கள். ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே, இந்த அண்டங்களை படைக்க விரும்பி பின் அவற்றை படைத்து காத்து மீண்டும் உங்கள் சொந்த ஆற்றலால் அவற்றை அழிக்கிறீர்கள். அவை யோக மாயை எனப்படும் உங்கள் 2வது ஆற்றலின் கட்டுப்பாட்டில் உள்ளன. ஒரு சிலந்தி தன்னுடைய ஆற்றலால் நூலாம்படையை படைத்து அதை மீண்டும் அழிப்பது போல நீங்களும் செயல்படுகிறீர்கள். என் அன்பான 20 வாசிக்குவா? என் அன்பான பகவானே, உங்களுடைய விருப்பம் இல்லாவிட்டாலும் எங்களுடைய புலன் திருப்திக்காக நீங்கள் இந்த முழுமையான நுட்பமான பூதங்களால் ஆகிய படைப்பை வெளிப்படுத்துகிறீர்கள். உங்களுடைய அகாரணமான கருணை எங்கள் மீது இருக்கட்டும். ஒளி பொருந்திய துளசி இலைகளால் ஆன மாலையால் அலங்கரிக்கப்பட்டு உங்களுடைய அழிவற்ற வடிவத்தில் எங்கள் முன் தோன்றியுள்ளீர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ அவங்க பிரேயர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கர்தம முனியோட பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? பகவான் தான் யூ ஆர் த மாஸ்டர் அண்ட் லீடர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ். எல்லாருக்கும் மாஸ்டர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அண்டர் யுவர் டைரக்ஷன், பகவானோட டைரக்ஷன், பகவானோட கட்டளையின் பேர்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்மலாம்? இந்த கண்டிஷன்டு சோலா நம்மலாம் இந்த ஜட உலகத்துல சிக்குண்டு இருக்கோம். எதனால? நம்மளோட சொந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக. ஆனா நம்ம எல்லாருமே பகவானால படைக்கப்பட்டவங்க, பகவானுக்கு சேவை செய்யறவங்க அப்படின்ற தாத்பரியம் அதுதான் இல்லைங்களா? ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்றது ஆத்மாக்கள் நித்தியமானது, பகவானை திருப்தி பண்ண வேண்டியவங்க அப்படின்றதான் உண்மையான புரிதல். ஆனா நம்ம அந்த புரிதலுக்கு அதெல்லாம் எப்ப வரும்னா, நம்ம இந்த மாதிரி ஆன்மீகத்துல நல்லபடியா பரம்பரையோட கனெக்ட் பண்ணி நம்ம நல்லபடியா நாலேஜ் கெயின் பண்ணும்போது நம்மளுக்கு தெரிய வருது. ஆனால் அது தெரியாத பட்சத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம காரணமே எதற்காக இங்க பிறந்திருக்கோம், எதற்காக இங்க கஷ்டப்படுறோம், இதுல இருந்து எப்படி வெளியில வருது எதுவுமே தெரியாத பட்சத்துல என்ன பண்றோம்? நம்ம இந்த சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படின்னும் போது நம்ம இந்த ஜட உலகத்துல சிக்குண்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இது மாதிரி லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் இருக்கும்போது பகவான்கிட்ட சரணமடையும் போது அவங்களால வெளியில வர முடியுது. ஹூ ஆர் எட்டர்னல் டைம், அதுவும் நம்ம ஒரு ஆரம்ப முடிவு அப்படின்றதும் இல்லாத நிலையில இருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பர்சன்ஸ் ஹூ ஹவ் given up stereotype worldly affairs and basically follower of these affairs and who have taken shelter to the umbrella of lotus feet. அந்த மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி கண்டிஷனல் சோலா இருக்கோமோ நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும்? பகவானோட பாத கமலங்களை நம்ம சரணாகதி அடையணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ பகவானை பத்தி நம்ம நிறைய கேட்கிறோம். அதாவது என்னென்ன குவாலிட்டிஸ், அப்புறம் பகவானோட ஆக்டிவிட்டிஸ், அதாவது லீலைகள், குணங்கள், இதெல்லாம் நம்ம நிறைய கேட்க நம்ம கிட்ட இருந்த என்ன ஆகும்? அந்த அனர்த்தங்கள் அதெல்லாம் நம்மளை விட்டு நிவர்த்தி அடையும். அதெல்லாம் நம்மளை விட்டு போகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மள அதுல இருந்து ஃப்ரீ, நம்ம பாபங்கள்ல இருந்து நம்ம விடுபடுறோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி விடுபடும் போதுதான் நம்மளால பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகம் இதை நம்ம ஏற்கனவே ஒரு இதுலயும் பார்த்தோம் இல்லைங்களா? தசாவதாரங்கள் பார்க்கும் பொழுதும் நம்ம பார்த்தோம். யுவர் வீல், சக்கரம், காலமா இருக்காங்க பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்ல 11வது அத்தியாயத்துல. அப்ப which has 3 naves rotates around the axis of the imperishable Brahman. அது இந்த மெட்டீரியல் உலகம் சக்கரம் மாதிரியும் இந்த 3 naves அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 சீசன்ஸ் இருக்கு இல்லைங்களா?
அது நம்ம அதாவது எப்படி 3 பிரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. அதாவது என்ன கரெக்டா சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, this time has remained as the axle 13 months. ஒரு வருஷத்துக்கு 13 மாதங்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம் சரிங்களா. 12 மாதங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு சில சமயம் கொஞ்சம் அதிகப்படி வரும் இல்லைங்களா, இந்த புருஷோத்தம மாசம் அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோம்ல, அதெல்லாம் வந்து ஸ்போக்ஸ் ஆகும், ஆக்சில் ஆகும். அதுக்கப்புறம் வந்து 360 டேஸ் வந்து ஸ்போக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். அதாவது ஆக்சில்ன்றது அந்த சக்கரம், அது வந்து 12 மாதங்கள். அதுக்கப்புறம் வந்து 360 டேஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அந்த ஸ்போக்ஸ், அந்த சக்கரத்தை இணைக்கும் இல்லைங்களா, சென்ட்ரியம் அந்த வளையத்தும் அதுவும். அப்புறம் வந்து டேஸ் அண்ட் நைட்ஸ் ஆஸ் த ஜாயின்ஸ். அப்புறம் 6 seasons as the rim அப்படின்றத பார்த்தோம். அன்லிமிட்டட் செகண்ட்ஸ் as the edges சரிங்களா. 3 groups of 4 months as the name and it moves with great velocity. இந்த மாதிரி உருவாக்கப்பட்ட சக்கரம் மிக வேகமா என்ன ஆகுது, சுழண்டுகிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இந்த ஸ்லோகம் எதை வந்து விவரிக்குது அப்படின்னா, இந்த மெட்டீரியல் உலகம், ஜட உலகம் ஒரு சக்கரமா நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த சக்கரத்துல என்னென்னலாம் அடங்கியிருக்கு, 12 மாதங்கள், அதுக்கப்புறம் வந்து 360 டேஸ், அதுக்கப்புறம் வந்து 6 சீசன்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து அன்லிமிட்டெட் செகண்ட்ஸ், அதுக்கப்புறம் 3 groups of 4 months. இதெல்லாம் சேர்ந்த இந்த சக்கரம் மிக அதிகமான வேகத்துல சுழண்டுட்டு இருக்கு அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்துல யூ அலோன் கிரியேட் த யூனிவர்ஸ், இதெல்லாம் யாரால உருவாக்கப்பட்டது, பகவானால உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பகவானாலேயே பராமரிக்கப்படுது அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இதெல்லாம் எப்படின்னா, இந்த சிலந்தி உருவாக்கிட்டு திரும்பி உள்ளார இழுத்துக்குது இல்லைங்களா, ஸ்பைடர் வெப் கட்டிட்டு திருப்பி அது என்ன பண்ணிடும், அழிச்சிடும் இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த கிரியேஷன் அனிகிலேஷன் அப்படின்றது பகவானால ஏற்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. which are under the control of your second energy called yogamaya, just as a spider creates a web by its own energy and again binds it up. அதாவது என்னன்னா, எல்லாமே பகவான்கிட்ட இருந்து வெளியில வருது, திரும்பி என்ன ஆகுது, எல்லாமே பகவானோட திருமணியில் ஐக்கியமாகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா. my dear Lord, although it is not your desire, you manifest this creation of gross and subtle elements just for our sensual satisfaction. பகவானுக்கு இதுல இந்த ஜட உலகம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கணும் அப்படின்றதெல்லாம் விருப்பம் இருக்கான்னா கிடையாது. ஆனா ஆத்மாக்கள் தன்னோட சுகங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா. இந்த பஞ்சபூதங்களான சரீரம், ஸ்தூல சரீரம், இதெல்லாம் ஏத்துக்கிட்டு தன்னோட புலன்களை சந்தோஷத்துல ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களுக்காக இதை பகவான் கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். your causeless mercy be upon us, you have appeared before us in your eternal form, adorned with the splendid worth of tulasi leaves. இப்ப பகவான் எப்படி அப்பியர் ஆயிருக்காங்க, அவங்க துளசி மாலை அணிஞ்சு இவங்க கத்துமம்மன் முன்னாடி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. அவங்களோட மர்சினால நம்ம என்ன பண்ண முடியும், பகவான் இந்த ஜட உலகத்துல இருந்து வெளியில வர முடியும், முக்தி அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த ஸ்லோகம் மட்டும் கொஞ்சம் நல்லா இன்னும் ஆழ்ந்து படிச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இந்த ஜட உலகமே ஒரு சக்கரம் மட்டும் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதையே நம்ம தசாவதாரத்திலயும் ஒரு விஷயத்துல நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. யாரும் 21 இருந்து 25 வரைக்கும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? அவசியம் மாதாஜி. பிறர் வந்து சரணடையத்தகும் உங்களுடைய தாமரை பாதங்களுக்கு என் மரியாதைக்குரிய வணக்கங்களை நான் தொடர்ந்து சமர்ப்பிக்கின்றேன். ஏனென்றால் அற்பமானவன் இடத்தில் கூட நீங்கள் எல்லா ஆசைகளையும் பொழிகிறீர்கள். உங்களை உணர்வதன் மூலம் பலநோக்கு செயல்களில் இருந்து எல்லா உயிர்ப்பொருளின் பிடிப்பை அகற்ற நீங்கள் தனித்த சக்தியால் இந்த ஜட உலகங்களை விரிவுபடுத்தி உள்ளார். 22 மாதாஜி. மைதிரியை தொடர்ந்தார். உண்மையாக இந்த சொற்களால் புகழப்பட்டு பகவான் விஷ்ணு கருடரின் தோள்களின் மீது அமர்ந்து மிகவும் அழகான ஒளி வீசிக்கொண்டு அமிர்தம் கொண்டு இனிய சொற்களுடன் பதில் கூறினார். முனிவரி அன்புடன் கூடிய புன்னகையுடன் விஷ்ணு பகவான் பார்த்த போது அவரது புருவங்கள் மிக அழகுடன் கவர்ந்தன. 23 பகவான் கூறினார், உங்கள் மனதில் என்ன உள்ளது என்பதை அறிய வந்து உங்கள் மனதாலும் புலன்களினாலும் என்னை எதற்காக வழிபட்டீர்களோ அதற்குடைய பலனை முன்னமையுமே ஏற்பாடு செய்து விட்டேன். 24 மாதாஜி. பகவான் தொடர்ந்தார்,
என் அன்பான ரிஷியை ஓ உலகில் உள்ள என்னை வழிபடுவதன் மூலம் பக்தி தொண்டு புரிவதற்கு எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து விட்ட உங்களை போன்றவருக்கு என்று கேள்வி 25. பகவான் பிரம்மனின் மகனும் தன் நல்ல செயல்களால் அறியப்பட்டவரும் அதிக மன்னன் சுயாம்பு புவாமனு பிரம்மவாதத்தை இருப்பிடமாக கொண்டு 7 கடல்களுடன் பூமியை ஆட்சி செய்தார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்தம முனி பகவானுக்கு கொடுக்குற ஸ்லோகங்கள், சரிங்களா? பிரேயர்ஸ், ஆஃபர் பண்ற பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல பகவானோட பெருமைகள், பாஸ்ட் டைம்ஸ், லீலைகள், அப்புறம் இந்த ஜட உலகம் எப்படி இது வந்து உருவாகி இருக்கு, அப்புறம் எதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா நம்ம பகவானை சரணாகதி அடையணும் அப்படின்றால நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஐ கண்டினியூஸ்லி ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபீசன்ஸ் அன்டு யுவர் லோட்டஸ் ஃபீட். இந்த மாதிரி நம்ம இந்த ஜட உலகம் அது எப்படி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் கூட நம்ம இந்த வீல் சக்கரம் இதை நம்ம பார்த்தோம் இல்ல, அதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ என்ன பண்றோம், நம்ம பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யூ ஷவர் ஆல் பெனிடிக்ஷன்ஸ் ஆன் த இன்சிக்னிஃபிகண்ட். அதாவது பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், முக்தி அடையணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், நிறைய வந்து நம்ம வந்து புனிதமா இருந்திருக்கணும் அப்படின்லாம் வந்து விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம அதுவும் பார்த்திருக்கோம் இல்ல, அதாவது சமோகுணத்தில் இருக்கிறவங்க கூட பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அதே பிறவிலே வந்து பகவானை அடைஞ்ச ஒரு சரித்திரமும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்க யாருன்னா நம்ம வால்மீகி, அப்புறம் மிருகாரி, இவங்களெல்லாம் நம்ம உதாரணமா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ பகவான் என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட சரணாகதி அப்படின்றத நம்ம அடைஞ்சோம் அப்படின்னாலே இன்சிக்னிஃபிகண்ட், அதாவது நம்மளுக்கு வந்து நிறைய பாபங்கள் வச்சிருந்தாலும் கூடமே பகவான் என்ன பண்ணுவாங்க, நம்ம மேல அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த ஆசை மட்டும் நம்ம கிட்ட வேணும் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? டு கிவ் ஆல் லிவிங் என்டிட்டிஸ் டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் ஃப்ளூட்டிவ் ஆக்டிவிட்டீஸ். அப்போ யார் ஒருத்தவங்க முக்தின்றது விஷயத்துக்கு ஆசைப்படுறாங்களோ பகவானை அடையணும், போதும் இந்த ஜென்மத்தில் நிறைய ஜென்மங்கள் எடுத்தாச்சு, நிறைய அனுபவிச்சாச்சு, பகவானை பக்தி செஞ்சு நித்தியமா பகவானோட லோகத்துல இருக்கணும் அப்படின்றவங்க என்ன பண்ணிடுவாங்களாம், பகவானோட அனுகிரகம் கிடைச்ச உடனே இந்த ஜட உலக ஆசைகள்ல இருந்து அவங்க விடுபட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஜட உலக ஆசைகள்ல இருந்து அவங்களுக்கு பற்றுதல் இல்லாம இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? யூ ஹேவ் எக்ஸ்பேண்டட் திஸ் மெட்டீரியல் எனர்ஜி பை யுவர் ஓன் எனர்ஜி. அப்போ பகவானோட இந்த மெட்டீரியல் வேர்ல்டும் யாரோடது, பகவானோட எனர்ஜி இல்லைங்களா? ஜட சக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோமே, அதாவது 8 விஷயங்கள் அடங்கின ஜட சக்தின்னு, அதாவது பஞ்சபூதங்கள், அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், இதெல்லாம் கொண்டதுதான் ஜட சக்தி நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுவும் பகவானோட எனர்ஜி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மைத்ரேயர் ரெஸ்யூம், மைத்ரேய அப்ப விதுரர் கிட்ட உபதேசம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டதுக்கு அப்புறம் பகவானுக்கு எப்படி இருக்கும், ரொம்பவே சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா? எப்பயுமே அவங்களுக்கு பிரேயர்ஸ் ஆஃபர் பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே ஆசை அதிகமா, அதாவது பக்தர்கள் மேல அன்பு வந்துடும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் ரிப்ளைட் வித் தீஸ் வேர்ட்ஸ், அப்ப கர்தம முனிக்கு அவங்க வந்து வரங்களை கொடுக்குறாங்க. என்னன்னா, his eyebrows moved gracefully as he looked at the sage with smile full of affection. ரொம்ப அன்போட, சரிங்களா? ஏன்னா 10,000 ஆண்டுகள் தவம் பண்ணிருக்காங்க இல்லைங்களா? அதனால ரொம்ப அன்போட அவங்க பார்க்கிறாங்க இவங்க கர்தம முனி அப்படின்னு பார்க்கிறோம். அப்புறம் பகவான் அவங்களுக்கு என்ன சொல்றாங்க, உங்களுக்கு என்ன விருப்பம் அப்படின்றது எனக்கு தெரியும், அது எல்லாமே நல்லபடியா நிறைவேறும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க, சரிங்களா? ஓ லீடர் ஆஃப் லிவிங் என்டிட்டிஸ், கர்தம முனிக்கு பகவான் சொல்றாங்க, for those who serve me in devotion by worshipping me, especially person like you who have given up everything unto me. கர்தம முனி வந்து இப்போ மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, பிராஜனி குழந்தைகள்லாம் வந்து அவங்க வந்து கொடுக்க போறாங்க, இந்த ஜட உலகம் விருத்தி அடையறதுக்கான எல்லா விஷயங்களும் அவங்க ஈடுபட போறாங்க. ஆனாலும் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பகவானே எப்படி அவங்களை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, for those who serve me in devotion by worshipping me, especially person like you who have given up everything unto me. அதுதான் நம்மளும் பகவத்கீதையில் பார்க்கிறோம் இல்லைங்களா? நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும், எந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டாலும் அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யணும் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதான் கர்தம முனியோட நிலைப்பாடாகவும் நம்ம இங்க பார்க்கிறோம். there is never any question of frustration. அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க தன்னோட வாழ்க்கையை வாழ்றாங்களோ அவங்களுக்கு கவலைகள் அப்படின்றத இந்த வாழ்க்கையில ஏற்படவே படாது அப்படின்றது இங்க நம்ம பார்க்கிறோம். பகவான் என்ன சொல்றாங்க, for those who serve me in devotion by worshipping me, especially person like you who have given up
எவ்ரிதிங் அன்டு மீ. இதுதான் நம்ம எலிவேட் ஆக வேண்டிய ஒரு நிலை. நம்ம பகவானை நல்லபடியா வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு செயல்ல ஈடுபட்டாலும் அதோட பலன்களை பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணிடணும். அந்த மாதிரி இருக்கும்போது, நம்ம பக்தியில இருக்கும்போது நம்மளுக்கு கவலைகள் அப்படின்றது வரவே வராது அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இதெல்லாம் கர்தம முனியோட நேச்சரா நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் 25வது ஸ்லோகத்துல ஸ்வயம்பு மனு அவங்கள பத்தி சொல்றாங்க. அவங்க வந்து பிரம்மாவோட மகன் இல்லைங்களா? அவங்க இந்த 7 அதாவது 7 கடல் அப்புறம் தீவுகள் கொண்ட இந்த பூமியை வந்து அவங்க ஆட்சி பண்றாங்க அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? 26ல இருந்து 30 ஸ்லோகங்கள் வரைக்கும் யாரும் வாசிக்க விருப்பம்? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் ஜெய மகாலட்சுமி மாதாஜி. The day after tomorrow, O Brahmana, that celebrated emperor, who is expert in religious activities, will come here with his queen, Satarupa, with wishing to see you. He has a grown-up daughter whose eyes are black. She is already for marriage and she has good character and all good qualities. She is also searching for a good husband. My dear sir, her parents will come to see you who are exactly suitable for her, just to deliver their daughter as your wife. That princess, holy sages, will be just the type that you have been thinking in your own in your heart for all these long years. She will soon be yours and will serve you to your heart's content. She will bring forth 9 daughters from the seed sown in her by you, and through the daughters you begged, the sages will duly beget children. With your heart cleansed by properly carrying out my command, resigning to me the fruits of all your acts, you will finally attain to me. Hare Krishna Mataji. இப்போ என்ன ஆகுது? பகவான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்களா, சுயம்பு மனு அவங்களோட மகளை வந்து இவங்க திருமணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு. அப்ப அடுத்த நாள் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுயம்பு மனு சதரூபா அவங்களோட மனைவியும் கர்தம முனியோட ஆசிரமத்துக்கு வராங்க. அப்ப சுயம்பு மனுவோட மகளோட இது அழகு இங்க வந்து விவரிக்கப்படுது. அதுக்கப்புறம் அங்க வந்து என்ன சொல்றாங்க, that princess, the holy sage, will just the type you have been thinking in your heart. ஏன்னா நல்ல ஒரு பிராஜனி கொடுக்கணும் போது அவங்க என்ன வேண்டி இருந்தாங்க இல்லைங்களா பகவான் கிட்ட, அதற்கேத்த மனைவி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருப்பப்பட்ட மாதிரி அவங்க இருப்பாங்க அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அவங்களுக்கு யாரு பிறப்பாங்க? 9 மகள்கள் பிறப்பாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி ஹார்ட்ஸ் கிளென்ட் பை ப்ராப்பர்லி கேரிங் அவுட் மை கமெண்ட்ஸ், resigning to me the fruit of all your acts will finally attain me. இந்த மாதிரி உன்னோட கடமைகள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் நீ என்னிடம் வந்து அடைவாய் அப்படின்றத வந்து பகவான் குறிப்பிடுறாங்க. இதுல கர்தம முனி அவங்களோட நேச்சரையும் நம்ம பார்த்துட்டோம். எப்படி இருக்காங்க அவங்க? பகவானே சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, நல்லபடியா பகவான் மேல பக்தி பண்ணி அதற்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட கடமைகள் எல்லாம் நம்ம வந்து சரிவர செஞ்சு அதோட பலன்கள் எல்லாம் துறந்து இருக்கும்போது நமக்கு கவலைகள்ன்றது ஏற்படாது. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? கர்தம முனியை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயங்களை நம்ம பார்த்தோம். இவ்வளவு ஸ்லோகங்களும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை கொடுத்தது. இப்ப நம்ம தேவகுதி அவங்களோட நம்ம போன வாரம் பார்த்தோம் இல்லைங்களா, அதோட கண்டினியூஷன் நம்ம பார்த்தலாம். 40வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம 41ல இருந்து மிச்சமுள்ள ஸ்லோகங்களை நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். 41ல இருந்து ஸ்லோகங்கள் யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? 45 வரைக்கும் நான் வாசிக்கட்டுமா? இங்கிலீஷ்ல படிக்கலாமா மாதாஜி? இங்கிலீஷ்ல நீங்க போடுறத இங்கிலீஷ்ல வாசிக்கிறதுக்கு அவசியம் மாதாஜி வாசிக்கலாம். இப்ப நான் இதோட ஒரு முன்னுரை கொடுத்துடுறேன். இப்ப என்ன நம்ம பார்த்தோம் போன வாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது தேவகுதி அவங்களோட புலம்பல், அவங்க வந்து வராங்க, வந்து கர்தம முனி அவங்கள வந்து திருமணம் அவங்களுக்கும் கர்தம முனிக்கும் நடக்குது. அப்ப அவங்க முழுக்க முழுக்க சிவபெருமானுக்கு பார்வதி அம்மா எப்படி வந்து ஒரு சிறந்த ஒரு மனைவியா இருந்தாங்களோ, சரிங்களா, அந்த மாதிரி இவங்களும் வந்து நல்ல சர்வீஸ் எல்லாம் பண்றாங்க. அப்ப வந்தப்ப இருந்ததுக்கும் அதுக்கப்புறமா அவங்களுக்கு ரொம்பவே வித்தியாசம் வந்து ரொம்ப மெலிஞ்சு போயிருந்தாங்க, அடையாளமே தெரியாத அளவுக்கு இருந்தாங்க. அப்பதான் கர்தம முனி அவங்களை பார்க்கறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கே வந்து அவங்களோட பணிவிடையில ரொம்பவே திருப்தி அடைஞ்சு அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத கேட்கறாங்க. அப்ப வந்து
இந்த அவங்களோட ஆசைகளை அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, இவங்களோட அந்த மிஸ்டிக் பவர் இருக்குங்களா, தவத்தோட வலிமை, அதனால என்ன பண்ணாங்க, சொர்க்கத்தையும் மிஞ்சுற அளவுக்கு சிறந்த ஒரு இருப்பிடத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எல்லா வசதிகளோட 100 பெண்கள் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ற அளவுக்கு எல்லாம் ரொம்பவே அழகான ஒரு மாதுரியமான ஒரு இடத்தெல்லாம் வந்து அவங்க கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுல அவங்க 2 பேரும் ரொம்ப நல்லபடியா சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றத வரைக்கும் நம்ம போன வாரம் பார்த்தோம். சரிங்களா? அப்ப அவங்களோட வாழ்க்கை பிறந்தது ரொம்ப செழிப்பான குடும்பம். அதுக்கப்புறம் வந்து சர்வீஸ் அவங்க ஹஸ்பண்டுக்கு எவ்வளவு சிறந்த முறையில பண்றாங்கன்னு பார்த்தோம். மறுபடியும் அப்போ அந்த நிலையில அவங்க எப்படி அவங்க வாழ்க்கை வாழ்ந்தாங்க, மறுபடியும் வந்து அவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப 41ல இருந்து 45 ஸ்லோகம் வரைக்கும் யாரு வாசிக்க விருப்பப்படுறீங்க? ஹலோ மாதாஜி, நான் படிக்கட்டுமா? சித்ரலேகா மாதாஜி அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. He traveled in that way through the various planets as the air passes uncontrolled in every direction, coursing through the air in that great and splendid aerial mansion which could fly at his will. He surpassed even the demigods. Yes. What is difficult to achieve for determined men who have taken refuge of the Supreme Personality of Godhead's lotus feet. His feet are source of sacred rivers like the Ganges, which put an end to the dangers of mundane life. After showing his wife the globe of the universe and its different arrangements, full of many wonders, the great yogi Gautama Muni returned to his own heritage. After coming back to his heritage, he divided himself into 9 personalities just to give pleasure to Devahuti, the daughter of Manu, who was eager for sex life. In that way, he enjoyed with her for many, many years, which passed like a moment. In that aerial mansion, Devahuti, in the company of her handsome husband, situated on an excellent bed that increased sexual desires, could not realize how much time was passing. While the couple, Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Thank you so much Mataji. இதற்கு முன்னாடி 40வது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம், நிறைய அதாவது விஷயங்கள், அதாவது என்னன்னா அவங்க வந்து மானசரோவர் லேக்கு, அப்புறம் வந்து நந்தனா, அப்புறம் சுரசனா, இந்த மாதிரி இடங்கள், கார்டன்ஸ், இதெல்லாம் வந்து அவங்க வந்து நல்லபடியா அங்கெல்லாம் அவங்க வந்து அவங்க வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடா இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருக்கும்போது டெமிகாட்ஸ், அதாவது தேவர்கள், சொர்க்கம் தான் இருக்கலே ரொம்ப சிறந்த சந்தோஷம் அனுபவிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த சொர்க்கத்தையும் விட இவங்களோட இருப்பிடம் வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு எல்லா சந்தோஷம் கொண்ட இடமா நம்ம வந்து பார்க்கிறோம். சரிங்களா? அவங்க உருவாக்குன அந்த அரண்மனைகளும் வந்து அப்படிப்பட்டது. ஏன்னா நம்ம போன வாரமே பார்த்தோம் இல்லையா, எல்லாமே தங்கம், வைரம், அதாவது செவரெல்லாம் கூட பார்த்தா அப்படி பிம்பத்தை பிரதிபலிக்கிற அளவுக்கு எல்லாம் அப்படிலாம் இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த அளவுக்கு சர்பாசஸ் ஈவன் தி டெமிகாட்ஸ் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். வாட் இஸ் டிஃபிகல்டி டு அச்சீவ் டிட்டர்மைன்? சரிங்களா? டேக்கன் ரெஃப்யூஜ் of the Supreme Personality of Godhead, lotus feet. His feet are the source of all sacred river like Ganges, which put at the end of the danger of mundane life. சரிங்களா? அப்போ பகவானை நம்ம சரணடையும் போது நமக்கு என்ன ஏற்படுது, இந்த ஜட உலகம் அப்படின்றது நம்மளுக்கு அந்த வாழ்க்கை, நம்ம இந்த ஜட உலகத்துல விடுபடுறோம் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ வாட் இஸ் டிஃபிகல்ட் டு அச்சீவ் ஃபார் டிட்டர்மைன்ட் மென் who have taken refuge. ரெஃப்யூஜ்ன்றது அடைக்கலம். சரிங்களா? பகவான் கிட்ட அடைக்கலம் எடுக்கிறாங்க. His feet are the sources of sacred river like the Ganges. பகவானோட திரு பாதம் கங்கை போன்று புனிதமானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப யாரு கர்தம முனி என்ன பண்ணிருக்காங்க, அவங்க இவ்வளவு சந்தோஷங்கள் அனுபவிக்கும் போதும் அவங்க எப்படிப்பட்டவங்களாவே இருக்காங்க, பகவானிட சரணமடைஞ்சவங்களாவே, அடைக்கலமானவங்களே இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆஃப்டர் ஷோயிங் ஹிஸ் வைஃப் த குளோப் ஆஃப் யூனிவர்ஸ், எல்லா சந்தோஷங்களும், இந்த உலகத்துல ஒரு சந்தோஷம் மிச்சம் இல்லை, அந்த அளவுக்கு எல்லா விஷயங்களும் அவங்க மனைவிக்கு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம்
திரும்ப வந்து என்ன பண்றாங்க, அவங்க இருப்பிடத்துக்கு வராங்க. அப்போ ப்ராஜ்னி, அதாவது அவங்களுக்கு வந்து குழந்தைகள் வேணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அதற்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 9 பெண் குழந்தைகள் அவங்களுக்கு கிடைக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? மத்தது 46ல இருந்து 50 ஸ்லோகம் வரைக்கும். யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. While the couple who eagerly longed for sexual pleasure were thus enjoying themselves by virtue of mystic powers, 100 autonomous passed like a brief span of time. The powerful Gardama Muni was the knower of everyone's heart, and he could grant whatever one desired. Knowing the spiritual soul, he regarded her as half of his body, dividing himself into 9 forms. He impregnated Devakuti with 9 discharge of semen. Immediately afterward, on the same day, Devakuti gave birth to 9 female child, all charming is in every limb and fragrant with the scent of the red lotus flower. When she saw her husband about to leave home, she smiled externally, but at heart she was agitated and distressed. She stood and scratched the ground with her foot, which was radiant with the luster of her gentle nails. Her head bent down. She spoke in a slow yet charming accents, suppressing her tears. Hare Krishna. மாதாஜி, இப்போ அவங்களுக்கு குழந்தைகளும் பிறக்க போகுது. சரிங்களா? என் கத்தமணிக்கு ஒரு பெண்ணுக்கு என்ன தேவைப்படும், ஒரு நல்ல குழந்தைகள் அவங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்கும் இல்லைங்களா? அது நல்லபடியா கத்தமணி தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு தேவகூதி அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து குழந்தைகள் மேல விருப்பம் இருக்கறனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு 9 பெண் குழந்தைகள் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இதெல்லாம் 9 பெண் குழந்தைகள் அப்படின்னும் போது அவங்களோட பெயர்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கலா, சரிங்களா, அனுஷியா, அப்புறம் ஸ்ரத்தா, ஹவிர்பாஹு, அப்புறம் வந்து கதி, அப்புறம் கிரியா, கயாதி, அருந்ததி, சரிங்களா, அப்புறம் சாந்தி. இவங்கெல்லாம் தான் அவங்களோட பிள்ளைகள் அவங்க பிறக்கிறாங்க. ரொம்பவே அவங்களும் எப்படி இருக்காங்களா, ரொம்பவே அழகான குழந்தைகள் அவங்களும் இருக்காங்க. அவங்களோட அதாவது என்ன, ஆல் சார்மிங் இன் எவ்ரி லிம்ஸ் அண்ட் ஃப்ராக்ரன்ஸ் வித் த scent of the lotus, red lotus flower. அந்த 9 குழந்தைகளும் எப்படி இருக்காங்களா, ரொம்பவே அழகானவங்களா இருக்காங்க அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் இது இந்த மாதிரி குழந்தைகள்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் கதவு என்ன பண்றாங்க, எல்லாமே கடமையா தானே செய்வாங்க இல்லைங்களா? அவங்கள எக்ஸால்டட் சோல்ஸ், அதாவது பகவானுக்கு கிரியேஷன்ல அவங்களோட பங்கை கொடுக்கணும். அந்த அளவுதான், அந்த நிலைப்பாடுதான் நமக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், இதெல்லாம் நம்மளோடதுன்னு நினைச்சிட்டு ஒரு மாயையில இருந்துடுறோம் இல்லைங்களா? இறப்புன்றதே கிடையாது, இதெல்லாம் என்னோடது அப்படின்ற ஒரு மாயையிலேயே நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனா கதுமணி என்ன பண்றாங்க, எல்லா சந்தோஷங்களையும் கொடுக்குறாங்க. அதே சமயத்துல பகவானுக்காக இந்த உலகம் வந்து கிரியேஷன்ல தன்னோட பங்கு அவங்க திறன்பட பண்றாங்க. அதே மாதிரி என்ன பண்றாங்க, உடனே தன்னோட கடமை முடிஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவங்க மறுபடியும் தவம் பண்றதுக்கு அவங்க கிளம்பிடுறாங்க. when she saw her husband about to leave home, she smiled externally, but her heart she was agitated and distressed. எந்த ஒரு பெண்ணுக்கும் ஒரு கவலையும் கஷ்டமும் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா இவ்வளவு காலம் என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க சந்தோஷம் அடைஞ்சதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்குமே வந்து என்னது, அதாவது வந்து என்னன்னா தேவர்களையும் மிஞ்சின அளவு சந்தோஷம் இந்த உலகத்துல எந்த ஒரு இடத்திலும் கிடைக்காத, அதாவது பார்க்க முடியாத சந்தோஷங்களையும் அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க கர்தம முனி. சரிங்களா? ஆனா இதெல்லாம் முடிஞ்சது, குழந்தையும் பிறந்தாச்சு. உடனே அவங்க வந்து தன்னோட சன்னியாச வாழ்க்கைக்கு அவங்க போறாங்கன்னும் போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், ரொம்பவே கஷ்டமா இருக்குங்களா? அதனால ரொம்ப அஜிடேட்டடாவும் டிஸ்ட்ரெஸ்டாவும் இருக்காங்க அப்படின்றதான் பார்க்கணும். ஆனா வெளியில அவங்க எப்படி இருக்காங்களா, சிரிச்ச முகத்தோட இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். She stood and scratched the ground with her feet, which was radiant with the luster of her gem-like nails. சரிங்களா? Head bent down, she spoke to slow yet charming accents, surpassing her tears. அவங்க தன்னோட கணவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். யாரும் 51ல இருந்து 55 வரைக்கும் வாசிக்க கூப்பிடுறீங்களா? அவசியம் மாதாஜி. டெக்ஸ்ட் 54 தானே படிக்கணும் மாதாஜி? 51ல இருந்து மாதாஜி 57. ஹரே கிருஷ்ணா. Sri Tehuti said, "My Lord, you have fulfilled all the promises.
You have fulfilled all, fulfilled all the promises you gave me, yet because I'm your surrendered soul, you should give me fearlessness too. Text 52. My dear Brahmana, as far as your daughters are concerned, they will find their own suitable husbands and go away to their respective homes. But who will give me solace after your departure as a sannyasi? Text 53. Until now, we have simply wasted so much of our time in sense gratification, neglecting cultivate knowledge of the Supreme Lord. Text 54. Not knowing your transcendental situation, I have loved you while remaining attached to the objects of senses. Nonetheless, let the affinity I have developed for you rid me of all fear. Text 55. Association sense gratification is certainly the path of bondage, but the same type of association performed with a saintly person leads to the path of liberation, even if performed without knowledge. Hare Krishna. Text 56. Anyone whose work is not meant to elevate him to the religious life, anyone whose religious ritualistic performances do not raise him to a renunciation, and anyone situated in renunciation that does not lead him to the devotional service to the Supreme Personality of Godhead must be considered dead, although he is breathing. Text 57. My Lord, surely I have been solidly cheated by the insurmountable illusory energy of the Supreme Personality of Godhead. For in spite of having obtained your association, which gives liberation from material bondage, I did not seek such liberation. Hare Krishna Mataji. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகங்கள் இருக்கு இல்லைங்களா, இப்ப அவங்க பேசுறாங்க இல்லைங்களா, இதுதான் நம்மளோட ஒரு நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா. நம்ம என்னதான் சந்தோஷங்கள் இந்த உலகத்துல அனுபவிச்சாலும் அதுல ஒரு பரிபூர்ணம் நமக்கு திருப்தி அப்படின்றது இல்லாம இருக்கும் இல்லைங்களா. பயம் இருக்கும். அந்த சந்தோஷங்கள் நம்மளை விட்டு போகும்போது பயம் ஏற்படும். அந்த ஜட உலக சந்தோஷங்கள் எல்லாமே அப்படித்தான் இல்லைங்களா. நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அது நம்மளை விட்டு என்னைக்கு போயிடுமோ அப்படின்ற பயமே நம்மள ரொம்பவே வருத்தி எடுக்கும் இல்லைங்களா. அப்போ இங்க என்ன சொல்றாங்க, தேவகூதி என்ன சொல்றாங்க, மை லார்ட் அவங்களோட கணவர்கிட்ட சொல்றாங்க, யூ ஹேவ் ஃபுல்ஃபில்ட் ஆல் த ப்ராமிசஸ் யூ கேவ் மீ. எனக்கு நீங்க கொடுத்த அத்தனை ப்ராமிசஸையும் நீங்க நிறைவேற்றிட்டீங்க. நான் உங்ககிட்ட சரணம் அடைஞ்சவங்க, என்கிட்ட அந்த பியர்லெஸ்னஸையும் நீங்க எடுக்கணும். அதாவது பியர்லெஸ்னஸ் கொடுக்கணும், அதாவது பயமின்மையும் கொடுக்கணும். ஏன்னா இப்ப அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது எல்லாமே 9 பெண்கள் இல்லைங்களா. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தோட அவங்க போயிடுவாங்க அப்படின்றத பாக்குறாங்க. அப்ப இவங்களுக்கு தனிமை கிடைக்கும் இல்லைங்களா. அதாவது யாரெல்லாம் பாத்தீங்கன்னா கலா அப்படின்றவங்க ஒரு பெண் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, கதமோனிக்கும் தேவகதிக்கும் அவங்க வந்து யார மேரேஜ் பண்ணிப்பாங்க, அதாவது 9 பெண்களும் வந்து 9 ரிஷிகளை அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க சரிங்களா. கலான்றவங்க மாரிச்சி அவங்களையும், அப்புறம் அனுஷியான்றவங்க அத்திரி அப்படின்றவங்களையும், ஸ்ரத்தா அப்படின்றவங்க அங்கிரா அப்படின்றவங்களையும், ஹவிர் பாஹு அப்படின்றவங்க புலஸ்தியா ரிஷியையும், அப்புறம் கதி அப்படின்றவங்க புலகா அப்படின்ற ரிஷியையும், கிரியான்றவங்க கிரது அப்படின்ற ரிஷியையும், அப்புறம் கயாதி அப்படின்றவங்க பிருகு மகரிஷியையும், அருந்ததி அவங்க வந்து வசிஷ்டர் கேட்டிருக்கோம் இல்லைங்களா, வசிஷ்டரையும், அப்புறம் சாந்தி அப்படின்றவங்க அதர்வா அப்படின்ற ரிஷியையும் அவங்க திருமணம் பண்ணிப்பாங்க. பெருசானதும் சரிங்களா, வளர்ந்ததுக்கு அப்புறம் கதமோனி அவங்களுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, அவங்க எல்லாருமே they will find their own suitable husbands and go away to their respective homes. Until now we have simply wasted so much of our time in sense gratification. இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இவ்வளவு தூரம் சந்தோஷங்களை அனுபவிச்சதுக்கு அப்புறம் தேவகூதி அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு, until now we have simply wasted so much of our time in sense gratification, neglecting to cultivate knowledge of the Supreme Lord. பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பக்தி சேவையில நம்மளை ஈடுபடுத்தி இந்த ஜட உலகத்திலேருந்து வெளியில வந்து பகவானை அடையிறதுதான் சிறந்தது. ஆனா அதை தவிர்த்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்றாங்க, now we have simply wasted so much of our time in sense gratification. இதுதான் தேவகூதியோட
அந்த சந்தோஷங்களை அனுபவிச்சதுக்கு அப்புறம் கிடைச்ச வந்து ரியலைசேஷன். Not knowing your transcendental situation, I have loved you while remaining attached to the sense objects of the senses. சரிங்களா? அப்போ யாரு கர்தமமுனி எப்படிப்பட்டவங்க? அவங்க ஸ்பிரிட் சொல்லிங்களா, சிறந்த ஒரு முனிவர் அவங்க. அப்படின்னும் போது அவங்க கூட இருக்கும்போதும் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க attached to the object of senses, சென்ஸ் கிராட்டிபிகேஷன்லயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்றது சொல்றாங்க. அசோசியேஷன் ஃபார் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இஸ் சர்டன்லி த பார்ட் ஆஃப் பாண்டேஜ். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இந்த ஜட உலகத்தோட சம்பந்தப்பட்டு சுகங்களை அனுபவிக்கிறோமோ அது எல்லாமே நம்மள என்ன பண்ணுமா, பந்தம் படுத்தும் அப்படின்றத சொல்றாங்க. அசோசியேஷன் ஃபார் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இஸ் certainly the path of bondage. அது நம்மள பந்தப்படுத்தும், இந்த ஜட உலகத்திலே தங்க வச்சிடும். பட் at the same type of association performed with a saintly person. அதே வந்து முனிவர்கள், ஆச்சாரியர்கள், ரிஷிகள், இந்த மாதிரி பியூ டிவோட்டிஸ் அவங்களா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட நம்ம அசோசியேஷன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஏற்படுமா, லிபரேஷன் ஏற்படும். அந்த வகையில இப்ப தேவகூதி யாருக்கு வந்து அவங்க வந்து யாரோட இருக்காங்க, கர்தமமுனி கூட இருந்திருக்காங்க இல்லைங்களா. anyone who works is not meant to elevate him to religious life. Anyone whose religious ritualistic performance do not raise him to renunciation. Anyone situated in renunciation and that does not lead to the devotional service of the Supreme Personality of Godhead must be considered dead, although he is breathing. சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த உடல் வந்து பக்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடல்ல வந்து உயிர் இருந்தால்தான் இது இயங்கிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா. இதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. அந்த உயிர் எப்படி இருந்தாதான் இதுக்கு அர்த்தமோ அதே மாதிரி இந்த உடல்ல பக்தின்றது இருந்தாதான் இந்த உடலுக்கு இந்த ஆத்மாக்கு, அதாவது இந்த வாழ்க்கைக்கு சரிங்களா, அந்த ஆத்மாக்கு ஒரு அர்த்தம். அந்த பக்தி இல்லாம இருக்கும் பட்சத்துல அது ஒரு இறந்த உடல், டெக்கரேட்டிங் ஏ டெட் பாடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சரிங்களா. அப்ப என்னென்னலாம் காரணமா சொல்றாங்க இவங்க, anyone whose work is not meant to elevate him to religious life. யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில் ஈடுபடாம தன்னோட வாழ்க்கையை வாழ்றாங்களோ, anyone whose religious ritualistic performance does not lead to renunciation. அந்த மாதிரி பக்தி சேவையில் ஈடுபடும்போது அவங்களுக்கு இந்த ஜட உலக சம்பந்தங்களிலிருந்து டிட்டாச்மெண்ட் ஏற்படணும் சரிங்களா. ஆனா அப்படி ஏற்படாம யார் இருக்காங்களோ, anyone situated in renunciation that does not lead to the devotional service. அந்த மாதிரி இந்த ஜட உலக பற்றுல இருந்து விடுதலை ஆகி பகவான் மேல பக்தி சேவையில யார் ஒருத்தவங்க ஈடுபடாம இருக்காங்களோ, ஒண்ணு தன்னை ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றத்தை அடைய வைக்கணும். அப்படி ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையும் போது இந்த ஜட உலகத்துல இருந்து பற்றுதல்ல இருந்து விலகி இருக்கணும். அந்த பற்றுதல்ல இருந்து விலகி இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடணும். இந்த மூணும் இல்ல அப்படின்னா must be considered dead. அதாவது அவங்க தன்னை என்ன பண்ணிக்கிறாங்க, சொல்லுவாங்க இல்லைங்களா, தன்னோட வாழ்க்கையை அவங்க சரியானபடி அவங்க வாழல அப்படின்றத நம்ம சொல்றோம்ல. although he is breathing, மறுபடியும் அவங்க அந்த வாழ்க்கையோட அர்த்தம் தெரியாமலே வாழ்ந்து இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில ஈடுபடுறாங்க. மனித பிறவின்றது மிக அரிதானது அப்படின்றத பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மனித பிறவில இந்த விஷயங்கள்லாம் அவசியம் இருக்கணும். நம்ம ஸ்பிரிச்சுவலா நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகணும், ஜட உலகத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் விலகி வரணும், அதே சமயத்துல பக்தி சேவை நம்மள ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணாதான் நம்ம சரியான முறையில இருக்கோம் அப்படின்றது. My Lord, surely I have been solidified, cheated by the insurmountable illusory energy of the Supreme Personality of Godhead. பகவானோட இந்த ஜட சக்தியினால ஏற்பட்ட நிறைய சந்தோஷங்களை என்ன பண்ணிட்டாங்களா இவங்க அனுபவிச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா. In spite of having obtained your association which gives liberation from material bondage, I did not seek such liberation. அதாவது பகவானை சரணாகதி அடைக்கிறது தான் இருக்கலே சிறந்தது. இந்த ஜட உலகத்தில் சந்தோஷங்கள் எவ்வளவு அடைஞ்சாலும், ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு புரிதலை கொடுக்கும். இவ்வளவு சந்தோஷங்களையும் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தேவகூதி அவங்களோட வார்த்தை ஒன்று இருக்கு இல்லைங்களா, ஜஸ்ட் டைம் லைஃப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அந்த ஒரு விஷயம். அப்புறம் எப்படிலாம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்றத இந்த 56வது ஸ்லோகத்துல நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப இந்த ஒரு மனநிலையோட இப்ப நமக்கு தாத்பரியம் புரிஞ்சிருது இல்லைங்களா, பக்தி சேவை தான் செஞ்சது, பகவானை நம்ம பக்தியால திருப்தி பண்ணணும்ன்றது. அப்ப இந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வரணும் அப்படின்றதுதான். இதை வந்து இன்னமும் இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, கர்தமமுனி வந்து தேவகூதி அவங்க 2 பேரும் கபிலர் பிறப்பாங்க. அதற்கப்புறம் அவங்க பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும்.
அப்புறம் மகன் பிறந்தவொடனே கதம்ப முனி வந்து இதுக்கு போயிடுவாங்க, சன்னியாசம், அவங்களோட இது டிவோஷனல் சர்வீஸ்க்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கபில தேவட்டு மறுபடியும் தேவகதி இதே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எனக்கு வந்து இவ்வளவு ஆசைகளையும் நான் வந்து அனுபவிச்சேன், பெண்கள்லாம் இருந்தாங்க, கணவரோட வாழ்ந்தேன், ஆனா எனக்கு சந்தோஷம் அப்படின்றது இல்லாம போச்சு, நான் இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போதுதான் சாங்கிய பிலாசபிய கொடுப்பாங்க. அதுதான் டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ் அப்படின்றது நம்ம அடுத்த வாரத்துல இருந்து அதை நம்ம நல்லபடியா பார்ப்போம். வாஞ்சா கல்பத்தரூபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Hare Mataji. Krishna. Hare Krishna Mataji. Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna.